நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிவர்ஸ், அதாவது பேரண்டம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு யார் யார் என்னென்ன தியரி யூஸ் சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த 1927 வந்து அபே ஜார்ஜ் லெமட்ரே அப்படிங்கிறவர் இந்த ஃபஸ்ட்டு இவர் தான் வந்து இந்த யூனிவர்ஸ்க்காக வந்து ஒரு தியரியை வந்து பண்ணார். நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து எட்வின் ஹப்பிள் அப்படிங்கிறவர் இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அதை தான் வந்து இட் இஸ் கால்ட் அஸ் பிக் பேங் தியரி, அதாவது பேரண்டம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறத இவர் சொல்லியிருப்பாரு. இந்த பேரண்டம் எப்போ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது வந்து 13.75 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது இந்த கேலக்ஸி அப்படிங்கிறது, இந்த கேலக்ஸி வந்து ஒரு கிரீக் வேர்ட்லேருந்து வந்திருக்கு. அதாவது கிரீக் வேர்டு என்னன்னு பார்த்தா கேலக்சியஸ். இதுக்கு மீனிங் வந்து மில்கி. அதுதான் வந்து இப்போ நம்ம மில்கி வேன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே வந்து நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது, அப்புறம் டஸ்ட் இருக்குது, அப்புறம் டார்க் மேட்டர் இருக்குங்கிறாங்க. இப்போ இந்த டார்க் மேட்டர், அதாவது என்னன்னே தெரியாமல் இருக்கிறது பேர் தான் வந்து டார்க் மேட்டர். இந்த டார்க் மேட்டர் தான் வந்து யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. அது எப்படி ஆகுதுன்னு தெரியாததுனால அதுக்கு பேர் வந்து டார்க் மேட்டர்னு சொல்லி வச்சுட்டாங்க. இந்த கேலக்சிஸ் வந்து 3 இதாக இருக்குது. ஒன்று வந்து ஸ்பைரல், இன்னொன்று வந்து எலிப்டிக்கல், இன்னொன்று வந்து தேர்டு வந்து இர்ரெகுலர், அதாவது சுருள் வடிவ, அப்புறம் நீள் வட்ட அண்டம், அப்புறம் ஒழுங்கற்ற அண்டம். இப்போ இந்த 3 இதை என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃப்ளாட் இதில் வந்து, அதாவது ஸ்பைரலில் வந்து அது வந்து தட்டையாக இருக்கும். அது வந்து தட்டையாக இருந்து ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ஸு, கேஸஸு, டஸ்ட்டு அது எல்லாமே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இதில் சென்ட்ரல் கான்சன்ட்ரேஷன் என்னன்னு பார்த்தா ஸ்டார்ஸ் தான். அது வந்து பல்ஜ், அதை வந்து சென்ட்ரல் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா பல்ஜ், அதாவது வீக்கம் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்பைரல் கேலக்சிஸ்க்கு என்னென்ன எக்ஸாம்பிள் பார்த்தா, அப்புறம் மில்கி வே, அப்புறமேட்டு ஆண்ட்ரோமேடா, அதாவது பால்வழி மண்டலம், அதுக்கப்புறமேட்டு ஆண்ட்ரோமிடா. நெக்ஸ்ட் வந்து எலிப்டிக்கல் கேலக்சி. இந்த எலிப்டிக்கல் கேலக்சியில் வந்து ஓல்டு ஸ்டார்ஸ் தான் இருக்கும். ஓல்டு ஸ்டார்ஸு, அதுக்கப்புறமேட்டு கம்மியாக வந்து அந்த வாயு தன்மை அந்த கேஸஸ்லாம் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள்னுடைய கேலக்சி என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா மெசியர் 89 அப்படிங்கிறது எலிப்டிக்கல் கேலக்சியினுடைய எக்ஸாம்பிள். அடுத்தது இர்ரெகுலர் கேலக்சி, அதாவது ஒழுங்கற்ற அண்டம். இந்த ஒழுங்கற்ற அண்டம்க்கு என்ன, இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா, இப்போ புதுசாக வந்திருக்க இந்த யூத்ஃபுல் கேஸஸ், அதாவது டஸ்ட்டு, கேஸஸ் எல்லாமே வந்து இப்போ புதுசாக வந்து இதாக இருக்கும். அதுதான் வந்து இந்த இர்ரெகுலர் கேலக்சி. இதில் என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாங்கன்னா லார்ஜ் மெகல்லானிக், அதாவது பெரிய மெகல்லனிக். இதில் 3 சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஸ்பைரல், இன்னொன்று வந்து எலிப்டிக்கல், இன்னொன்று வந்து இர்ரெகுலர், அதாவது சுருள் வடிவ நீள் வட்ட. இது இர்ரெகுலருங்கிறது ஒழுங்கற்ற முறை. இதில் வந்து ஸ்பைரலில் வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து மில்கி வே, நம்ம கேலக்ஸி இருக்கக்கூடிய அந்த மில்கி வே, அப்புறம் ஆண்ட்ரோமெடா. எலிப்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மெசியர் 89. இர்ரெகுலரில் வந்து லார்ஜ் மெகல்லனிக். நம்ம முன்ன சொன்ன மாதிரியே இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த டார்க் எனர்ஜி தான். அது எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அது எப்படி ஆகுதுன்னு தெரியாததுனால அதுக்கு பேர் வந்து டார்க் எனர்ஜின்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி 3 சயின்டிஸ்ட் இருக்காங்க. சவுல் பெரல் மட்டர், அப்புறமேட்டு பிரெயின் ஸ்மித், அப்புறம் ஆடம் ரைஸ். இவங்க 3 பேருமே வந்து 2011 வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்காக இவங்க 3 பேர்த்துக்குமே வந்து 2011 வந்து அவங்களுக்கு அவார்ட் கிடைச்சிருக்கு.
அடுத்தது நட்சத்திரங்கள் மற்றும் நட்சத்திரங்களினுடைய கூட்டம், அதாவது ஸ்டார்ஸ் அண்ட் கான்ஸ்டலேஷன். இப்போ ஸ்டார்ஸ் அப்படின்னா ஸ்டாருக்கு வந்து ஓன் லைட்டும் இருக்கும், ஹீட்டும் இருக்கும். இதில் சன்க்கு நியரஸ்ட், அதாவது ஏர்த்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்டார் எதுன்னு பார்த்தா சன்னு. ஆனால் இந்த சூரியனை விட அதிகமாக பிரைட்டராக இருக்கக்கூடிய ஸ்டார் எதுன்னு பார்த்தா இந்த சிரியஸ். இதே வந்து சன்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் எதுன்னு பார்த்தா ப்ராக்சிமா சென்டாரி. அதாவது ஸ்டார்ஸ் வந்து அதனுடைய லைஃப் டைமில் வந்து அது டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ்க்கு வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது ரெட் ஜெயிண்ட்டு, ஒயிட் டிராஃப்ட், நியூட்ரான் ஸ்டாரு, அப்புறம் பிளாக் ஹோல், இந்த மாதிரி அதனுடைய லைஃப் டைமுக்குள்ளே அதனுடைய ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்தது கான்ஸ்டலேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தா இந்த இமேஜ் பாருங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டார் தான். இது எல்லாமே இந்த ஒவ்வொரு ஸ்டார்ல இருக்கக்கூடிய இது எல்லாமே சேர்ந்து ஒரு இமேஜா வந்து ஒரு ஃபார்ம் ஆகுது இல்லை, அதுதான் வந்து கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. அதாவது நட்சத்திரங்களினுடைய கூட்டம். இப்போ இங்க பாருங்க கான்ஸ்டலேஷன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரங்களினுடைய கூட்டத்தை தான் வந்து ஒரு பர்டிகுலர் ஷேப்பில் வந்து ஸ்கையில் இருக்கும். அந்த ஒரு ஷேப் மாதிரி ஃபார்ம் பண்ணுறது தான் வந்து இதை கான்ஸ்டலேஷன் சொல்கிறாங்க. இதை 1929 வந்து, அதாவது இன்டர்நேஷ்னல் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனியன், அதாவது IAU வந்து அஃபிஷியலாக வந்து தெர் ஆர் 88 அஃபிஷியல் கான்ஸ்டலேஷன் இருக்குது. அதாவது நட்சத்திரங்களினுடைய கூட்டம் வந்து அஃபிஷியலாக வந்து 88 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து தலாமி அப்படிங்கிறவர் வந்து அவருடைய புக்கில் வந்து 48 கான்ஸ்டலேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. இந்த அர்சா மேஜர் அப்படிங்கிறது இது ஒரு கான்ஸ்டலேஷன். இது எங்கே பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா நார்த்தன் ஹெமிஸ்பியர்லேயும் சதர்ன் ஹெமிஸ்பியர்லேயும் பார்க்கலாம். இந்த அர்சா மேஜர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தா கிரேட் பியர், அதாவது பெரிய கரடி. உர்சா மேஜர் இது வட அரைக்கோளம் மற்றும் தென் அரைக்கோளத்தில் இந்த சில பகுதிகளில் வந்து இந்த அர்சா மேஜரை பார்க்கலாம். இதுக்கு மீனிங் வந்து பெரிய கரடி. இந்த பெரிய கரடி அப்படிங்கிறது வந்து லாட்டின் வேர்ட். இப்போ அடுத்தது வந்து சோலார் சிஸ்டம். இப்போ இந்த சோலார் சிஸ்டம்ல வந்து மொத்தம் வந்து 8 பிளானட்ஸ் இருக்கு. இப்போ சோலார் சிஸ்டம்ல 8 பிளானட்ஸ் இருக்கு. அதாவது ஆரம்பத்தில் வந்து ப்ளூட்டோ இருந்தது, ஆனால் வந்து இப்போ ப்ளூட்டோ எடுத்துட்டாங்க. எப்போ எடுத்தாங்கன்னா 2006 வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ எர்த் சுற்றுது அப்படின்னா அதனுடைய ஆர்பிட்டில் வந்து இப்போது ஒரு எர்த் வந்து அதனுடைய ஆர்பிட்டில் வந்து சன்னை சுற்றி வருது அப்படின்னா அந்த ஆர்பிட்டில் வந்து எர்த் மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த ஒரு பிளானட்ஸும் வந்து அது உள்ளே இது பண்ணாது. ஆனால் ப்ளூட்டோக்கு அந்த ஒரு கேரக்டர்ஸ் இல்லை. அதனுடைய ஆர்பிட்டில் வந்து நிறைய பார்ட்டிகல்ஸு, நிறைய பிளானட்ஸ் எல்லாமே அது வந்து ஆட் பண்ணிக்கிறதுனால அதை வந்து சோலார் சிஸ்டம்லேருந்து அதை வந்து அந்த பிளானட், ஒரு பிளானட் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து அது இது பண்ணாததுனால அந்த சோலார் சிஸ்டம் ஒன் ஆஃப் த பிளானட்ஸ்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க 2006. இப்போது இதுதான் வந்து நம்மளோட சோலார் சிஸ்டம். இதில் வந்து மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், இது செவ்வாய்க்கும் வியாழனுக்கும், அதாவது மார்ஸ்க்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் ஒரு ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் வருது. அதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து பெரிய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட். அதுக்குள்ளார வந்து நிறைய வந்து இந்த ராக்ஸு, டஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து நிறைய பார்ட்டிகல்ஸ்லாம் இதில் இருக்கும். இதுவுமே வந்து சன்னை சுற்றி தான் வருது. இந்த இதில் லாஸ்ட்டாக வந்து நெப்டியூன் இருக்குது. இந்த நெப்டியூனுக்கு அடுத்ததாக கியூப்பர் பெல்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த கியூப்பர் பெல்ட்டுக்கு அதுக்கப்புறமேட்டு ஓர்ட் கிளவுடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். இது ரெண்டுமே வந்து இங்கே பாருங்கள்,
Kuiper belt அப்புறம் ஓட் கிளவுட். இது வந்து சோலார் சிஸ்டம் எப்போ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது வந்து 4.6 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே அது வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து கியூப்பர் பெல்ட் அப்படிங்கிறது நெப்டியூன் ஆர்பிட்டுக்கும் அதுக்கு அடுத்தது வந்து கியூப்பர் பெல்ட் இருக்கும். இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து ஐஸ் பாடிஸ் தான் இருக்கும். அது ரிங் டைப்பில் இருந்து இருக்கும். அடுத்தது வந்து கியூப்பர் பெல்ட்டுக்கு அடுத்ததாக வர்றது வந்து ஓட் கிளவுட். இதுலேயுமே வந்து ஒரு ஐஸ் பார்ட்டிகல்ஸ் தான் வந்து இதில் இருக்கும். இது வந்து இந்த ஓட் கிளவுட் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஜெயிண்ட் ஸ்பெரிக்கல் ஷெல் தட் சரவுண்ட்ஸ் அரவுண்ட் ஆர் சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து சன்னை ஆர்பிட் பண்ணி வருது அப்படின்னு பார்த்தா 1.6 லைட் இயர்ஸ். லைட் இயர்ஸுங்கிறது அது ஒரு டிஸ்டன்ஸ் இதில் தான் வரும். ஒளி ஆண்டுகள் இத்தனை இயர்ஸ் வந்து எடுத்துக்குது. நம்ம சன்னை வந்து சுற்றி வர்றதுக்கு இவ்வளோ இயர்ஸ் 1.6 லைட் இயர்ஸ் வந்து இது எடுத்துக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சன் பார்க்கலாம். இப்போ சன் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டமில் இருக்கக்கூடிய சென்டர் இது வந்து என்னன்னு பார்த்தா சன் தான். இது வந்து ஒரு எல்லோ டிராஃப்ட் ஸ்டார். அதே மாதிரி இது வந்து ஹாட் பால். இதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ஹாட்டாக இருக்கும். இந்த சன்னில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஹைட்ரஜன், ஹீலியம், அப்புறம் இன்னும் சில கேஸஸ்லாம் இருக்குது. இதில் ஹைட்ரஜன் மட்டும் பார்த்தா 70.6% இருக்குது. ஹீலியம் வந்து 27.4% இருக்குது. அதர் கேஸஸ்னுடைய பர்சன்டேஜ் வந்து 2% இருக்குது. இதில் வந்து சன்னில் வந்து 3 லேயர் இருக்குது. அதாவது கோர், அதுக்கப்புறம் ரேடியேட்டிவ் ஜோன், அப்புறம் கன்வெக்டிவ் ஜோன். இதில் கோர் அப்படிங்கிறது உட்கரு, கதிர்வீச்சு மண்டலம், அப்புறம் வெப்ப உமிழ்வு சுழற்சி மண்டலம், அதாவது கன்வெக்டிவ் ஜோன். இதில் ரொம்ப ஹாட்டாக இருக்கிற ரீஜன் எதுன்னு பார்த்தா இந்த கோர் ரீஜன் தான். இப்போது நம்ம ஃபோட்டோஸ்பியர், இப்போ நம்ம சன்னை வந்து இந்த டெலஸ்கோப், இந்த சேட்டலைட் மூலயமா நம்ம பார்க்கும் போதெல்லாம் அது சன்னுடைய இந்த ஃபோட்டோஸ்பியர் லேயர் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஃபோட்டோஸ்பியர் லேயர் அப்படிங்கிறது சன்னுடைய இன்டீரியருக்கும் சோலார்னுடைய அட்மாஸ்பியருக்கும் நடுவில் பவுண்டரி மாதிரி இருக்குது. அதுதான் வந்து ஃபோட்டோஸ்பியர். இந்த ஃபோட்டோஸ்பியர் அப்படிங்கிறது தான் சன்னுடைய விசிபிள் சர்ஃபேஸ். இப்போ அடுத்தது வந்து மில்கி வேல வந்து 4 ஆர்ம்ஸ் இருக்குது. அதாவது நார்மா, சைக்னஸ், அப்புறம் சகிட்டாரியஸ், அப்புறம் ஸ்கட்டம், கர்ஸ், அப்புறம் பெர்சிஸ். இதில் சன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மைனர் ஆர்மில் தான் இருக்குது. அந்த மைனர் ஆர்ம் வந்து சகிட்டாரியஸ் ஆர்மில் தான் வந்து நம்ம சன் இருக்குது. இந்த சன் அப்படிங்கிறது அதனுடைய டில்ட் ஆங்கிள் என்னன்னு பார்த்தா இந்த டில்ட் ஆங்கிள் வந்து 7.25 டிகிரிஸில் இருக்குது. சன் மட்டுமே வந்து இந்த சோலார் சிஸ்டமில் 99.8% வந்து மாஸ் எடுத்துக்குது. இந்த ஹோல் என்டையர் சோலார் சிஸ்டம்லேயே சன் மட்டுமே 99.8% எடுத்துக்குது. அதனுடைய டில்ட் ஆங்கிள் எவ்வளோன்னு பார்த்தா 7.25 டிகிரி. இப்போ அடுத்தது வந்து பிளானட்ஸ் பார்க்கலாம். பிளானட்ஸில் ஃபஸ்ட்டு வந்து மெர்க்குரி பார்க்கலாம். இப்போ மெர்க்குரி அப்படிங்கிறது சோலார் சிஸ்டம்லேயே இதுதான் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு சேட்டலைட்டும் இருக்காது. தே டு நாட் ஹாவ் எனி நேச்சுரல் சேட்டலைட்டு. இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு வந்து 58.65 டேஸ் எடுத்துக்கும். இதே வந்து ஒரு கம்ப்ளீட் ரெவல்யூஷன், அதாவது ஒரு சன்னை சுற்றி வர்றதுக்கு 88 டேஸ் எடுத்துக்கும். ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட், அதாவது இங்கே வந்து சன் இருக்குது, இங்கே வந்து மெர்க்குரி இருக்குது. இதனுடைய ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் எவ்வளோன்னு பார்த்தா 0.4 AU. அதே மாதிரி சன்லேருந்து வரக்கூடிய அந்த சன்லைட் வந்து 3.2 மினிட்ஸ் வந்து ட்ராவல் எடுத்துக்கும். எங்கள் மெர்க்குரிக்கு சன்லைட் வர்றதுக்கு 3.2 மினிட்ஸ் எடுத்துக்கும். அதே மாதிரி செகண்ட் ஹாட்டஸ்ட் பிளானட்டும் வந்து இந்த மெர்க்குரி தான். இது எப்படி இந்த மெர்க்குரிங்கிறது பேர் எப்படி வந்திருக்குன்னா, இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் ரோமன் டயட்டி மெர்க்குரி, அதாவது மெசஞ்சர் டு காட்ஸ். அடுத்தது வீனஸ், அதாவது வெள்ளி.
வெள்ளி அப்படிங்கிறது இது வந்து ஒரு செகண்ட் நியரஸ்ட் பிளானட். மெர்க்குரிக்கு அடுத்தது சனுக்கு பக்கத்தில் செகண்டாக இருக்கிறது வந்து இந்த வீனஸ் தான். இந்த வீனஸை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஏர்த்னுடைய சிஸ்டர், அதாவது புவியினுடைய சகோதரி. ஏன்னா ஏர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த சைஸு, ஏர்த்தில் இருக்கக்கூடிய அந்த மாசு, அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வீனஸ்க்கு வந்து சிமிலராக இருக்கும். அதனால் வந்து இதை வந்து ஏர்த் சிஸ்டர்ன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம என்னன்னு சொல்லுவாங்கன்னா மார்னிங் ஸ்டார் இல்லைன்னா ஈவினிங் ஸ்டார்னு சொல்லுவோம். இதனுடைய சர்ஃபேஸ் வந்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தா 462 டிகிரி செல்சியஸ் இருக்கும். இது வந்து கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும். மற்ற பிளானட்ஸ் எல்லாமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும், அதாவது வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு போகும். இதே வந்து வீனஸ்க்கும் யுரேனஸ்க்கும் மட்டும்தான் வந்து கிளாக் வைஸ் சுற்றும். இது 2 பிளானட்ஸ் மட்டும்தான் கிளாக் வைஸ் சுற்றும், அதாவது ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் டைரக்ஷன்ல சுற்றும். இப்போ அடுத்தது தன்னைத்தானே வீனஸ் வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 243 டேஸ் எடுத்துக்கும். இதே வந்து இதுதான் வந்து இந்த பிளானட் தான் வந்து லாங்கஸ்ட் டே எடுத்துக்கும். தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு அதிகமான நாட்கள் எடுத்துக்கிறது எதுன்னு பார்த்தா இந்த வீனஸ் தான். இதே கம்ப்ளீட் ரெவல்யூஷன் சன்னை சுற்றி வர்றதுக்கு 224.7 டேஸ் வந்து எடுத்துக்கும். இதுக்குமே வந்து எந்த ஒரு நேச்சுரல் சேட்டலைட்ஸும் கிடையாது. இதனுடைய ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்னன்னு பார்த்தா 0.7. அதாவது இங்கே வந்து சன் இருக்கு, சன்னு, இங்கே மெர்க்குரி இருக்கு, இங்கே வந்து வீனஸ் இருக்கு. இது சன்லேருந்து வீனஸ்க்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தா 0.7 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட். அதே மாதிரி வீனஸ்க்கு சன்லைட் வந்து 6 மினிட்ஸில் போய் ட்ராவல் ஆகும். இது எப்படி நேம் பண்ணியிருக்காங்கன்னா ரோமன் காடஸ் ஆஃப் லவ் அண்ட் பியூட்டி. இந்த வீனஸ் நேம் வந்ததுக்கு காரணம். அடுத்தது எர்த். எர்த் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து சன்க்கு தேர்டாக இருக்கு. தேர்ட் நியரஸ்ட் பிளானட் வந்து எர்த். இதுதான் வந்து 5th லார்ஜஸ்ட் பிளானட் இன் சோலார் சிஸ்டம். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஏர்த்தை வந்து ப்ளூ பிளானட்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமாக ப்ரெசன்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்கிறதுனால சொல்கிறோம். இதில் ஒரே ஒரு நேச்சுரல் சேட்டலைட் மட்டும் இருக்குது, என்னன்னு பார்த்தா மூன். அதே மாதிரி இந்த மற்ற மெர்க்குரி, வீனஸ் இது எல்லாமே வந்து ரோமன் காட் ஆஃப் லவ் அண்ட் பியூட்டி, மெசஞ்சர் டு த காட், அந்த மாதிரி இந்த மாதிரி ரோமன் கம்பேர் பண்ணி பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் எனி ரோமன் இல்லைன்னா க்ரீக் எதையுமே கம்பேர் பண்ணாமல் இந்த பேர் வைக்காமல் இருக்கிறது வந்து இந்த ஏர்த் பிளானட் மட்டும்தான். இந்த ஏர்த்தினுடைய தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 23 hours 56 minutes 4 seconds வந்து எடுத்துக்கும். இதே ஒரு சன்னை சுற்றி ஒரு 1 ரெவல்யூஷன் சன்னை சுற்றி வரதுக்கு 365.25 days எடுத்துக்கும். இதனுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தா -88 டிகிரி செல்சியஸ்லேருந்து 58 டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கும். அதே மாதிரி சன்லைட் வந்து ஏர்த்துக்கு ரீச் ஆகிறதுக்கு 8.2 minutes எடுத்துக்கும். அடுத்தது மாஸ்ங்கிறது செவ்வாய். இது வந்து சனுக்கு 4th பிளானட்டாக இருக்குது. இதுதான் வந்து செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் சோலார் சிஸ்டம்லேயே. இதை வந்து ரெட் பிளானட்னு சொல்லுவாங்க. ஏன் ரெட் பிளானட்னா இது வந்து ரெட்டிஷ் கலரில் இருக்கும், அதனால் இதை வந்து ரெட் பிளானட் சொல்கிறாங்க. ஏன் ரெட்டிஷ் கலரில் இருக்குன்னா அதனுடைய சர்ஃபேஸில் வந்து அயன் ஆக்சைடு கண்டென்ட் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து இட் இஸ் கால்ட் அஸ் ரெட் பிளானட். இங்கே வந்து இந்த மாஸ்க்கு 2 சேட்டலைட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து போபோஸ், இன்னொன்று வந்து டைமோஸ். இதனுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து -153 டிகிரி செல்சியஸ்லேருந்து +20 டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்குது. இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு வந்து 24 hours 37 minutes எடுத்துக்கும். இதே வந்து 1 ரெவல்யூஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 687 days வந்து எடுத்துக்கும். இதுக்கு வந்து இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் மாஸ் அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் ரோமன் காட் ஆஃப் வார், அதாவது ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ். இப்போ அடுத்தது வந்து ஜூபிட்டர், வியாழன்.
இந்த வியாழனை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஜெயிண்ட் கேஸ் பிளானட்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து 5th பிளானட்ல இருக்கு சன்ல இருந்து. இதுதான் சோலார் சிஸ்டம்லயே வந்து சோலார் சிஸ்டம்லயே அதிகமாக வந்து லார்ஜஸ்ட் பிளானட் வந்து இதுதான். இதில் வந்து ஏன் ஜெயிண்ட் கிளாஸ் பிளானட் அப்படின்னு சொல்கிறோம்னா இதில் வந்து கேஸஸ் இருக்கும், நிறைய வந்து கேஸஸ் இருக்கும். இதை தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 9 hours 55 minutes எடுத்துக்கும். இதே ஒன் கம்ப்ளீட் ரெவல்யூஷன் முடிக்கிறதுக்கு 11.86 days வந்து 11.86 years வந்து எடுத்துக்கும். இதே வந்து ஷார்ட்டஸ்ட் டே வந்து இருக்கிறது வந்து சோலார் சிஸ்டமில் இந்த ஜூபிட்டர் தான். இந்த ஜூபிட்டரில் வந்து ஒரு ரிங் சிஸ்டம் மாதிரி இருக்குது. அந்த ரிங் சிஸ்டம் அந்த ஜூபிட்டரை சுற்றி வந்து ரிங் சிஸ்டம் மாதிரி இருக்குது. அந்த ரிங்ஸில் வந்து நிறைய வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தான் இருக்கும். இதில் 67 சேட்டிலைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது 67 துணைக்கோள்கள் இருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் கேனிமேட் அப்படிங்கிறது வந்து இதுதான் வந்து லார்ஜஸ்ட் சேட்டலைட் இந்த சோலார் சிஸ்டம். இந்த கேனிமேட் அப்படிங்கிறது ஜூபிட்டர்னுடைய ஒரு சேட்டலைட் தான். இந்த சேட்டலைட் தான் வந்து சோலார் சிஸ்டம்லேயே வந்து லார்ஜஸ்ட் நேச்சுரல் சேட்டலைட். ஈவன் பிக்கர் தேன் த மெர்க்குரியை விடவே வந்து இது பெருசு. இது எப்படி நேம் வந்திருக்கு அப்படின்னா இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த கிங் ஆஃப் ரோமன் காட்ஸ். அதாவது இதுதான் வந்து ஜூபிட்டர் தான் வந்து வியாழன் தான் வந்து சோலார் சிஸ்டம்லேயே பெரிய பிளானட்டு. அதனால் அதுக்கு வந்து கிங் ஆஃப் ரோமன் காட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சாட்டன், சனி. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரிங்டு பிளானட்னு சொல்லுவாங்க. சேம் அதே மாதிரி தான் அந்த ரிங்கில் வந்து நிறைய வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாமே இருக்கும். இது வந்து 6th பிளானட்டு சன்லேருந்து. அதே மாதிரி செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் இன் சோலார் சிஸ்டம். ஃபஸ்ட்டு வந்து ஜூபிட்டரு, செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் வந்து சாட்டன். இது வந்து சாட்டனில் வந்து 30 ரிங்ஸ் இருக்குது. 53 கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்குது. இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 10 hours 34 minutes எடுத்துக்குது. இதே வந்து 1 ரெவல்யூஷன் ஒரு சன்னை வந்து சுற்றி வர்றதுக்கு வந்து 29.4 years வந்து எடுத்துக்குது. இது எப்படி நேம் வந்ததுன்னா ரோமன் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், அதாவது ரோமானிய வேளாண்மை கடவுளினுடைய பெயரால் இது வந்து அழைக்கப்படுது. இப்போ அடுத்தது வந்து யுரேனஸ். யுரேனஸ் அப்படிங்கிறது சன்க்கு 7th பிளானட்டாக இருக்குது. இதை நம்மளால் வந்து நம்ம கண்ணால் இதை வந்து பார்க்க முடியாது. எந்த வந்து சேட்டலைட் மூலயமா நம்மளால் வந்து நேரடியாக வந்து இந்த யுரேனஸை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. வீனஸ் மாதிரியே இது வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும், அதாவது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் டைரக்ஷனுக்கு. இதில் வந்து இதனுடைய யுரேனஸ்னுடைய அட்மாஸ்பியரில் ஹைட்ரஜன், ஹீலியம், அப்புறம் மீத்தேன் அப்படிங்கிற கேஸஸ்லாம் இருக்குது. இது வந்து எப்படி நேம் பண்ணியிருக்காங்கன்னா கிரீக் காட் ஆஃப் ஸ்கை. இதில் வந்து 27 சேட்டலைட்ஸ் இருக்குது, அதாவது 27 துணைக்கோள்கள் இருக்குது. இது வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும், ஏன்னா சனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் எல்லாமே ஹாட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆக ஆக அதனுடைய ஹாட்னஸ் எல்லாம் குறைஞ்சி இது வந்து யுரேனஸ் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும், ஏன்னா சனுக்கு வந்து தூரமாக இருக்கிறதுனால. அடுத்தது நெப்டியூன் அப்படிங்கிறது சன்னனுடைய 8th பிளானட்டாக இருக்குது. இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 16 hours எடுத்துக்குது. இதே வந்து 1 ரெவல்யூஷன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 165 years வந்து எடுத்துக்குது. இதில் வந்து 30 நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்குது, 5 ரிங்ஸ் இருக்குது. இது வந்து கோல்டஸ்ட் பிளானட்டு. இது வந்து ஏன்னா கோல்டஸ்ட் பிளானட் அப்படின்னாலே சன்லேருந்து தூரமாக இருக்கிறதுனால தான் அது கோல்டாக இருக்குது. நெப்டியூன் அப்படிங்கிறது நிறைய இது வந்து இட் இஸ் கால்ட் அஸ் விண்டியஸ்ட் பிளானட், அதாவது அதிகமாக வந்து காற்று வீசு கோல் எதுன்னு பார்த்தா இந்த நெப்டியூன் தான். இது எப்படி நேம் வந்ததுன்னு பார்த்தா ரோமன் காட் ஆஃப் சி, அதாவது ரோமானிய கடல் கடவுள் பெயரை கொண்டது இந்த நெப்டியூன். அடுத்தது டிராஃப் பிளான்ஸ், அதாவது குள்ளக்கோள்கள். இந்த டிராஃப் பிளான்ஸில் தான் வந்து இந்த புளூட்டோ இன்க்ளூட் ஆவாங்க.
ஏன்னா வந்து ஒரு பிளானட்டுக்கு ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் வந்து இதுக்கு வந்து சூட் ஆகல, இது வந்து ஃபாலோ பண்ணல. அதனுடைய ஆர்பிட்டில் இந்த ப்ளூட்டோ மட்டும்தான் போகணும். ஆனால் மற்ற பிளானட்ஸ் அது எல்லாமே வந்து அதை கிளியர் பண்ணாமல் வச்சுருந்ததுனால அஃபிஷியலாக வந்து 2006 அதை வந்து 9th பொசிஷன் பிளானட்லேருந்து 9th பொசிஷன்லேருந்து அதை டிமோட்டட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த டிராஃப்ட் பிளானட்ஸ் எதுன்னு பார்த்தா 5 இருக்குது. ஒன்று வந்து செரேஸ், அப்புறம் செகண்ட் ப்ளூட்டோ, நெக்ஸ்ட்டு வந்து ஹியோமியே, அப்புறம் மேக், அப்புறம் எரிஸ். இது 5மே வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த டிராஃப்ட் பிளானட்ஸ். அடுத்தது சேட்டலைட்ஸில் நமக்கு அன்டில் வந்து 1610 வரைக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சேட்டலைட் எதுன்னு பார்த்தா மூன் மட்டும்தான். அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட்டில் வந்து 163 சேட்டலைட்ஸ் இருக்குது சோலார் சிஸ்டம்லன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. சேட்டலைட் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து கம்பேனியன், அதாவது துணைக்கோள் அப்படின்னா கோள்களினுடைய துணை அப்படின்னு சொல்லி இதுக்கு பொருள். இதில் இப்போ கரண்ட்டில் கிடைச்சிருக்கிறது வந்து 163 துணைக்கோள்கள் கிடைச்சிருக்கு. இதே சேட்டலைட்ஸுமே பார்த்தா வெஸ்டில் இருந்து ஈஸ்ட் டைரக்ஷனில் போகும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இது போகும். இது வந்து இதுக்கு தனியாக வந்து எந்த ஒரு லைட்டும் கிடையாது. ஆனால் சன்லேருந்து வரக்கூடிய லைட்டை வந்து இது ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதுக்கு வந்து அட்மாஸ்பியரும் கிடையாது, வாட்டரும் கிடையாது. அடுத்தது மூன் அப்படிங்கிறது ஏர்த்ல இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா 8,84,401 கிலோமீட்டரில் வந்து இது இருக்குது. இதில் வந்து மூன் வந்து ஏர்த்தை ரிவால்வ் பண்ணி வருது. இது மூன் வந்து ஒரு ரெவல்யூஷன் முடிக்கிறதுக்கு இது எவ்வளோ நேரம் எடுத்துக்குன்னா 27 days 7 hours 43 minutes எடுத்துக்கும். இது எதுக்குன்னா போத் வந்து ரொட்டேஷனும் ஆகும், அதே மாதிரி ஏர்த்தை ரெவல்யூஷன் பண்ணி வர்றதுக்கு இவ்வளோ டைம் வந்து எடுத்துக்கும். இதுதான் வந்து நேச்சுரல் சேட்டலைட்லேயே 5th லார்ஜஸ்ட் சேட்டலைட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது இந்த மூன் தான். இது வந்து ஏர்த்துக்கு இந்த மூன் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும், லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த ரிஃப்ளெக்ட் பண்ண லைட்டு நம்ம ஏர்த்துக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்குள்ளே ரீச் ஆகும் அப்படின்னா 1.25 seconds வந்து இது நமக்கு ஏர்த்துக்கு ரீச் ஆகிடும். இதில் நாசா வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு மிஷன் அனுப்புனாங்க லேண்டில், அதாவது மூணில் இருக்கக்கூடிய லேண்ட் ஃபர்ஸ்ட் நாசா அனுப்புனாங்க. அது என்ன சேட்டலைட்னு பார்த்தா அப்போலோ 11. இதில் வந்து 2 பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங்கு அப்புறம் எட்வர்ட் ஆல்ட்ரின் அப்படிங்கிறவங்க. இவங்க எப்போ வந்து மூன் சர்ஃபேஸை ரீச் பண்ணாங்கன்னா 20th July 1969 அப்போது வந்து ரீச் பண்ணாங்க. அவங்க எவ்வளோ நேரத்துக்கு அங்கே இருந்தாங்க அப்படின்னா 21 மணி நேரம் 38 நிமிஷம் 21 வினாடிகள் வந்து அந்த மூணில் வந்து அவங்க ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. இப்போது ஆஸ்ட்ராய்ட்ஸ், அதாவது குறுங்கோள்கள். இப்போ இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது அது எல்லாமே வந்து சின்ன சின்ன கல் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நிறைய அதுக்குள்ளே வந்து இந்த டஸ்ட் இருக்கும். இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆஸ்ட்ராய்ட்ஸை மைனர் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லார்ஜர் ஆஸ்ட்ராய்ட்ஸை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிளானட்டாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரியதாக காணப்படும் குறுங்கோள்கள் எல்லாமே வந்து வான்கோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தா மாஸ்க்கும் ஜூபிட்டர்ஸ்க்கும், மெர்க்குரி, வீனஸ், எர்த், மாஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன் பார்த்தோம்ல. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ஒரு ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் பெருசாக பார்த்தோம்ல. இந்த பெரிய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ஸ் எல்லாமே வந்து இது வந்து ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட். இது எங்கே பார்க்கலாம்னா மாஸ்க்கும் ஜூபிட்டர்ஸ்க்கும் நடுவில் இருக்கும். இதுக்குள்ளே வந்து நிறையா வந்து சின்ன சின்ன அந்த ராக்கி சப்ஸ்டன்ஸ் மாதிரிலாம் இதில் இருக்கும். அடுத்தது காமெட்ஸ்.
இது வந்து வால் நட்சத்திரம். இது எப்படி இருக்குன்னா ஒரு லாங் ஹேர் ஸ்டார் மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். இது வந்து இந்த டெய்ல் ரீஜன் வந்து இப்போ சன் இங்கே இருக்கு அப்படின்னா இதை இப்படி சுற்றி வரும்போது இதுக்கு இந்த டெய்லும் இந்த சன்னும் வந்து இது நேர் பார்த்துக்காது. இது ஆப்போசிட்டில் தான் இருக்கும். இதில் எப்படி இது இந்த வால் நட்சத்திரம் எப்படி மேடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சின்ன சின்ன ஐஸ் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒரு கல் மாதிரி அதிலலாம் சின்ன சின்ன ராக்கி சப்ஸ்டன்ஸ்லாம் அதில் இருக்கும். இது வந்து சன்னை வந்து சுற்றி வரும். இது வந்து ஒரு ரெகுலர் மேனரில் சுற்றி வராது, இர்ரெகுலர் மேனரில் வரும். சன்க்கு பக்கத்தில் போகும்போது அதை வந்து பெரிஹீலியன், சன்க்கு தூரமாக அது போகும்போது ஆம்ஃபீலியன். கோ ஃபார் அவேக்கு இது பேர், சன்க்கு பக்கத்தில் வரும்போது பெரிஹீலியன். இந்த வேர்ட் காமெட் அப்படிங்கிறது எதுலேருந்து டிரைவ் ஆகிருக்குன்னு பார்த்தா க்ரீக் வேர்ட் காமெட்ஸ் அப்படிங்கிறது. அது காமெட்ஸ் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து லாங் ஹேர்டு ஸ்டார். இங்கே பாருங்க, வால் நட்சத்திரம் நான் இங்கே இப்படி இருக்கும். இப்போ அடுத்தது வந்து விண்கற்கள். விண்கற்கள்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இது வந்து எர்த் வெளியில் வந்து சோலார் அந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் இருக்கும்போது வந்து அதுக்கு பேர் வந்து விண்கற்கள். இதே வந்து அட்மாஸ்பியர் எர்த்னுடைய அட்மாஸ்பியர் ரீஜனில் வரும்போது பாருங்க, எர்த் இருக்கு, எர்த்க்கு வெளியில் அதுக்கு பேர் வந்து விண்வெளி கற்கள். ஸோ அந்த சோலார் சிஸ்டமில் இருக்கும்போது அதுக்கு வந்து விண்வெளி கற்கள். எர்த்க்கு அட்மாஸ்பியரில் வரும்போது அதுக்கு பேர் வந்து விண்கற்கள். இது வந்து ஒன்ஸ் அந்த அட்மாஸ்பியரில் வரும்போதே நிறைய முக்கால்வாசி அந்த விண்கற்கள் எல்லாமே வந்து எரிஞ்சிரும், அது பேர்ன் ஆகிடும். ஒரு சில இது வந்து பேர்ன் ஆகாமல் வந்து எர்த்குள்ளே வந்து விழுவும், அதுக்கு பேர் தான் வந்து எரிக்கற்கள். இவ்வளோதான் இது. இது நம்ம எங்கே பார்க்கலாம், இந்த எரிக்கற்கள் எங்கே விழுந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மகாராஷ்டிராவில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லேக் லூனாரில் ஒன்று நடந்திருக்கு, நார்தர்ன் அரிசோனா, அதுக்கப்புறமேட்டு லேக் லூனார், அப்புறம் இப்போ இருக்க இந்த மகாராஷ்டிராவில் விழுந்திருக்கு. அதுதான் இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தோம், சோலார் சிஸ்டமில் யூனிவர்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு கேலக்ஸிஸில் என்னென்ன இருக்குது, ஸ்பைரல் கேலக்ஸி, எலிப்டிக்கல், அதுக்கப்புறம் இர்ரெகுலர். நெக்ஸ்ட்டு வந்து சோலார் சிஸ்டம்னா என்னென்னு பார்த்தோம். சோலார் சிஸ்டம்க்கு அப்புறமேட்டு சன்னுனா என்ன, மூணுனா என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு 8 பிளானட்ஸ் பற்றி பார்த்தோம். ப்ளூட்டோ அப்படிங்கிறது அதனுடைய அந்த பிளானட்னுடைய ரூல்ஸ் வந்து அது இதாகாததுனால அதனுடைய 9th பிளானட்லேருந்து 2006 வந்து அதை டிமோட் பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாக டிமோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு விண்கற்கள்னால் என்னென்னு பார்த்தோம், வால் நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராய்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம்.